हेलो फ्रेंड्स वेलकम टू सुपर मॉम्स गैलरी सो वीडियो स्टार्टिंग पाती पर्स और बैग वन पे अब कुछ थिंग्स वांगला अब ऐसा वन ओ क्लॉक वे शॉप अब सर फुल लॉकडाउन वे पेसिटा सो वो कुछ वो थिंग्सा वांगला अब एपील रोम ना आचे ना पी सर पार्क सो फोर डेस वो कंटिन्यूसा फुल लॉकडाउन अभी नया थिंग्सा वांग रोम स्टार्टिंग पावे पोगपोल पाती कड़े लाइन रोम लांगा क्वेंटी फाइव थर्टी मेमर्स वह निका अवटो कड़े नम्बर सीक्रमला वांगे वर मुड़ा भयंर वो वेल वे नेक्स्ट फोर डेस वह कम्प्लीटा लॉकडउन अबाल कुछ एमरजेंसिया वीटल कुंदापाया ना थिंग्सा वांगण अब वन कंप्लीटा पकड़े इतने वो टू हवर्स मेल आगे रोमकूट वांगल रोम मुख्यमान मटा कुछ वांगो नमकूट वांगे वीटक वादाची आना डाक्टर्स अब पोलिस नर्सा पाती नमक वो रोम कष्ट फेम्ल वेले पाक निजमे वह नमक वो सूपर हीरोसा सो पाक वो रोम सन्ोषा नमक कष्ट वर्क पड़े नो सो ना मश्रूम इतमी नरिया वांगला अब प्लान पड़े वांग मुड़े भयंकर ये पाता पाती रोमकूटे वांग योजे वांगले कांगा सो इन सीक्रम और एट ओ क्लॉक नईन ओ क्लॉक पोल पा इन ना वांगा पड़े लवन ओ क्लॉक अब नया वह गाली सो रेट पाती भयंर रेट की कट पाती पुलिच कीरे सो इतवे वो मुपा वाड़पू वो मुपा मुलंगी वो फिफ्टी रुपी समति अब फोर डेस्ट वांगाच सो अवलोदा आज यूशल नम वर्क वो स्टार्ट कुकर मेल वो बिस्किट बिस्किटा वे अब पाती इीटे वो कुछ बिस्किट वो कुछ अधिक वांगी वो अब वो कुछ का नमच अब इतमी कुकर वो ना हीटा अंत मेल अंत बिस्किट वो जस्ट और टू मिनट्स वेटी अब ना क्रिस्पी आई ट्रे पड़ी पांग कुना बट पर सपाले रोम नमत पोचे तूकारी सापड़ा सो वेस्ट पड़ा अदक नेक्स्ट टेस्टाना बीट्रूट जाम रेडी पड़पो அதன் பார்க்கலாம் நெக்ஸ்ட் வந்து லஞ்ச் ரெடி பண்ண ஆரம்பிக்க வேண்டியதா ஸ்பெஷலா வந்து ஆக்சுவலா சாம்பார் தான் வந்து வைக்க போறேன் சோ ஃபர்ஸ்ட் பீட்ரூட் நல்லா வாஷ் பண்ணிட்டு தோல் ஃபுல்லா எடுத்துட்டு சின்ன சின்ன பீசா வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம் இப்போ நெக்ஸ்ட் ஒரு குட்டி குக்கர்ல வந்து தனியா நான் வேக வைக்க போறேன் ஏனா கொஞ்சம் அதிகமா இருக்கு சோ சாதா குக்கர்லயே சேர்த்து வைக்க முடியாது சோ தனியா வச்சிரலாம் सो सादम वो रेडी पकड़े सांबारों रेडी आंबार वो तनिया चिना पात्र वे अड़े वो कुरे वो वेपे ऐसा ना बीट्रूट वो और अंजु विसिल वे अल्प ना वेगन पकड़ पाती वो एलुमीच रसम रेडी आ सो कुर वो अंजु विसिल विटर सो ना रेडी निको स्टीम पड़ा ओपन पड़ी पाकल एपी रेडी इत को सूडा सो बीट्रूट वो आड़नमा तो नम्बर मिक्सि जारे वो अड़कनिया सूडा पड़ा इत आड़े नम्बर उर्लक फ्रे वो रेडी पड़े सांको सांार उर्लक फ्रे सूपर कामेन सो उलक फ्रे वो पड़ा सो कड़ उलतनेकार कुछ करवेपिल सो उल क्रे वो एल्जा जस्ट अंत व्लॉग आड पड़निया सो ना वो सहते सो उल कीते नम्बर ना मिक्स पड़ा और फाइव मिनट्स वो ना आयिल फुला कम्प्लीटा वो सर्द नम्बर वो देव मिगू सेकल सो फाइव मिनट्स आवान उप सेक सेटा लाइटा मिक्स पड़ी विटद मंजल तूल सो कार्तिक तक मिगा तूल आड पड़ी पड़े कुछ पेरंगाय पउडर वासने सेक सेटेटे ना मिक्स पड़े कुछ आयिल से कम्प्लीटा वो मूड़ वेग विटा सो ना वो क्रिस्पिया तेमेमे सेकल फा मिक्स पड़ी मूड़ वो अब टेस्टान उलक्रे वो रेडी सो सांबार उलक्रे रेडी
இப்ப பீட்ரூட்ட ஜார்ல சேர்த்திருக்கேன். சோ ஃபுல்லா நல்லா வந்து தண்ணி சேர்க்காம பேஸ்ட் மாதிரி அரைச்சு எடுத்துக்கலாம். ஸோ பீட்ரூட் ஜாம் ரெடி பண்ணுறதுக்கு நமக்கு தேவையான பொருள் வந்து பீட்ரூட் ஆல்ரெடி அரைச்சி எடுத்தாச்சு. ஸோ முந்திரி பருப்பு, பாதாம் வந்து காலையிலேயே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஸோ ஊற வைக்கலனா கூட பரவாயில்லை. ஸோ இந்த ரெண்டு பொருள் தான். இப்போ ஃபர்ஸ்ட்டு நம்ம முந்திரி பருப்பை நல்லா வந்து நெய்யில் வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். ஸோ இந்த லாக்டவுன் பீரியடில் குழந்தைங்க வந்து வீட்டில் தான் இருப்பாங்க இல்லையா, ஸோ கொஞ்சம் அவங்களுக்கு தான் ஹெல்த்தியாக கொடுக்கலாம் அப்படின்னா இந்த பீட்ரூட் ஜாம் வந்து ரெடி பண்ணி கொடுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, சும்மா வந்து நார்மலாக பிடிக்காமலாம் சாப்பிட மாட்டாங்க. ஸோ இன்னும் அவங்க வந்து இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடணும் அப்படின்னா உங்கள்கிட்ட பன்னீர் எசன்ஸ் இருந்தது அப்படின்னா அதை சேர்த்தீங்கன்னா இன்னும் வாசனையாக இருக்கும். அப்படி இல்லை சில குழந்தைங்களுக்கு வெண்ணிலா எசன்ஸ் பிடிக்கும், ஸோ அது கூட சேர்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒயிட் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இதில் சில பேர் வெல்லம் வந்து சேர்ப்பாங்க, வெல்லம் வந்து பெரியவங்க சாப்பிடுவாங்க, குழந்தைங்க கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கூட சாப்பிட மாட்டாங்க, அந்த டேஸ்ட்டே வந்து மாறிடும், அவங்களுக்கு வெல்லம் சேர்த்தா பிடிக்காது. ஸோ நம்ம ஒயிட் சுகரை ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ ஸ்வீட் வேணுமோ அந்த அளவுக்கு சேர்க்கலாம். நான் வந்து குட்டி கப்பில் 2 கப் அளவுக்கு சேர்க்குறேன். சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த கலரே பார்த்தீங்கன்னா அந்த பீட்ரூட் கலரே வந்து மாறி அப்படியே ஜாம் கலரே வரும். ஸோ வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கம்ப்ளீட்டாக கலர் மாறி இந்த மாதிரி ஜாம் வந்து திரண்டு வரும். ஸோ அந்த பேனில் ஒட்டாமல் நம்ம மிக்ஸ் பண்ணும்போது வரும். ஸோ கம்ப்ளீட்டாக வந்து ரெடி ஆகிடுச்சு. வாசனைக்காக ஏலக்காய் பொடி வந்து சேர்க்குறேன். சேர்த்துட்டு நெய்யும் சேர்த்துருக்காங்க. சேர்த்துட்டு நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா முந்திரி பாதாம், அதையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த நெய் வாசனையோடு ரொம்ப சூப்பராக இருக்கும். பீட்ரூட் சாப்பிடாத குழந்தைங்க கூட நீங்கள் பன்னீர் எசன்ஸ் அண்ட் வெனிலா எசன்ஸ் ஆட் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. கண்டிப்பாக குழந்தைங்க ரொம்ப ஆசையாக சாப்பிடுவாங்க. ஸோ பெரியவங்களும் வந்து சாப்பிட்லாம். இது வந்து 3 டேஸ் வரைக்குமே நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். 3 டேஸ்க்கு மேலே வேண்டாம், 3 நாளைக்கு யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த பீட்ரூட் ஜாம் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் போஸ்ட் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான், லஞ்ச் வந்து ரெடி முடிஞ்சிச்சு. நீங்களும் இந்த பீட்ரூட் ஜாம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஓட்ஸ் பேக் வந்து போட போகிறேன். ஸோ அது எப்படி ரெடி பண்ணுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஸ்கின் வந்து கொஞ்சம் டைட் ஆகும். ஸோ கொஞ்சம் வயசானவங்க சுருக்கம் இருக்கிறவங்களாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்கின் வந்து டைட் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் வந்து பிரைட்டாகவும் தெரியும். ஸோ ரொம்ப ஈஸி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு இப்போ நான் போட போகிறேன், எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஓட்ஸ் வந்து நீங்கள் வெறும் 1 ஸ்பூன் எடுத்தீங்க அப்படின்னா அது நல்லா பவுடராக ஆகாது. நான் வந்து நீங்கள் இந்த மாதிரி பவுடர் பண்ணி ஒரு பாக்ஸில் வந்து நல்லா டைட்டாக ஏர் போகாமல் பாக்ஸில் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா அந்த பவுடர் வந்து கண்டிப்பாக ரொம்ப நாளைக்கு இருக்கும். நான் வந்து ஒரு 4-5 ஸ்பூன் அளவுக்கு ஓட்ஸ் சேர்த்துக்கேன். ஸோ நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தேவையான அளவுக்கு ஓட்ஸ் எடுத்துக்கிறேன். நான் சின்ன ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு எடுக்கிறேன். நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், தேன் 1 ஸ்பூன், அடுத்து தயிர் ஆட் பண்ண போகிறோம். தயிர் வந்து நீங்கள் நல்லா அந்த பேஸ்ட் மாதிரி ஃபேஸில் அப்ளை பண்ணுற அளவுக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வந்து தயிர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கெட்டி தயிரை எடுத்துக்கோங்க. நீங்கள் தயிருக்கு பதிலாக பால் கூட ஆட் பண்ணலாம். பட் தயிர் ஆட் பண்ணோம் அப்படின்னா இன்னும் ஸ்கின் வந்து கொஞ்சம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். ஸோ ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்மளோட பேக் ரெடி. இப்போ முகம் நல்லா கழுவியாச்சு, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இப்போ நம்ம பேக் வந்து போட ஆரம்பிக்கலாம். ஸோ ஃபுல்லாக வந்து ஃபேஸ் அப்புறம் நெக் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து போடுங்க. ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம வந்து வீக்லி 3 டைம்ஸ் வந்து போடலாம். ஸோ எதுவுமே பண்ணாத, நம்ம அதில் அடிஷ்னலாக எதுவுமே ஆட் பண்ணல. வெறும் ஓட்ஸ், கொஞ்சம் மஞ்சள் தூள், அப்புறம் வந்து தேன், தயிர் இது மட்டும்தான் சேர்த்துருக்கோம். ஸ்கின் வந்து நல்லா வந்து அந்த கலரே வந்து மாறும். ஸோ கொஞ்சம் ஸ்கின் டோன் வந்து இம்ப்ரூவ் ஆகும். ஸோ அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் முகம் வந்து சுருக்கமாக இருக்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறவங்க கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணி பாருங்கள், நல்ல ரிசல்ட் வந்து கிடைக்கும். இப்போ வந்து கொஞ்சம் அம்மா ஏஜில் இருக்கிறவங்கலாம் பார்த்தீங்கன்னா கன்னத்தில் வந்து கொஞ்சம் சுருக்கம் அந்த மாதிரிலாம் நல்லா வரும் இல்லையா. ஸோ அவங்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ கம்ப்ளீட்டாக 1/2 ஹவர் ஆகுது. இப்போ வாஷ் பண்ணலாம். நீங்கள் உங்களுக்கு இது கொஞ்சம் காயாத மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக காய்ஞ்சதுக்கப்புறம் கூட வாஷ் பண்ணலாம். ஸோ ஃபுல்லாக வந்து வாஷ் பண்ணியாச்சு. இதை வந்து நீங்கள் ஸ்டார்டிங் போட்டு ஃபர்ஸ்ட் டேவே வந்து பெருசாக டிஃப்ரெண்ட்லாம் தெரியாது. ஸோ அடுத்தடுத்த நாள் வந்து நல்லா டிஃப்ரெண்ட் தெரிய ஆரம்பிக்கும். அதுவும் நீங்கள் வாரத்துக்கு 3 நாள் யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நல்லாவே வித்தியாசம் தெரியும். நான் வந்து ரெகுலராக இது வந்து யூஸ் பண்ணுறேன். வாரத்துக்கு 2 நாளாவது கண்டிப்பாக அந்த பேக் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ஸோ நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூப்பர் மாம்ஸ் கேலரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வ்ளாகோடு உங்களை மீட் பண்ணுறேன். தேங்க்யூ, பாய்.